ராஜா சார் வந்து ஆர்கெஸ்ட்ரல் தீம்ஸ் நிறைய கிரியேட் பண்ணியிருக்காரு. பட் அந்த மாதிரி ஆர்கெஸ்ட்ரல் தீம்ஸ் வந்து உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு அந்த தீம்லேயே ஸ்பேஸ் இருக்குது, உங்களுக்கு டைம் இருக்குது உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு. பட் இவர் 5-6 செகண்ட் மட்டுமே இருக்கிற சில தீம்ஸ்லாம் வந்து படத்துக்கு யூஸ் பண்ணுறாரு இல்லையா, அந்த படத்துக்கு அது அவ்வளோ பேக் போனாக மாறி போய் அவ்வளோ சோல்ஃபுல்லாக மாறி போய் நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் அந்த தீம் வந்து அந்த இமோஷனல் கனெக்டை இன்னும் உங்கள் படத்தை வந்து அவ்வளோ இன்டாக்டாக கனெக்ட் பண்ண வைக்கும். அதுதான் த மேஜிக் ஆஃப் இசைஞானி இளையராஜா. நான் சொல்கிற எக்ஸாம்பிள் தான் தளபதியில் வர அந்த ட்ரெயின் விசில் தீம். அதை ரொம்ப அழகாக மணிரத்னம் அந்த தீமை ஆடா லட்டு மாதிரி கொடுத்துருக்காருன்னு சொல்லி படம் ஃபுல்லாக இமோஷனலாக எங்கே வருதோ, ஸ்ரீவதியா கேரக்டர் எங்கே வருதோ அவ்வளோ அழகாக யூஸ் பண்ணியிருப்பார். அது இன்னுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கனெக்ட் ஆகும். பட் தட்ஸ் த மேஜிக் ஆஃப் ராஜா சார். நான் சொல்கிற தீம் தான். That's called இசைஞானி இளையராஜா.